ஹே காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு தமிழன் ஃபார்ம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தமிழன் ஃபார்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஜ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. ஸோ ரெடி மீன்ஸ் புது கேஜ் வந்து நம்ம செய்ய போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த கேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிச்சு நம்ம ஃபார்முக்கு என்ன பர்பஸுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். இந்த கேஜ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி டாக் கேனல் வச்சிருந்தவருடைய ஒருத்தர் வீட்டில் இருக்குது. ஸோ 1 இயருக்கு முன்னாடி இந்த கேஜ் வந்து பில்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி டாக்ஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு ஒரு 7 மாதமாக இந்த கேஜ் வந்து யூஸ் இல்லாமல் அப்படியே இருந்திருக்குங்க. ஸோ இந்த கேஜ் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே, நமக்கும் டாக்ஸ்லாம் இருக்குது, நம்ம கேனலில் வச்சோம்னா யூஸ் ஆகும் அப்படின்ட்டு இந்த கேஜை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கேனலில் புதுப்பிச்சு யூஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வந்து இந்த கேஜை டாக்ஸுக்கு தான் அவர் பயன்படுத்தியிருக்காரு. கேஜினுடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 4 அப்படின்ற மாதிரி, அந்த 10க்கு 4 2 ரூமாக தடுத்துருக்காருங்க. ஸோ 5க்கு 4 5க்கு 4 அப்படின்ற மாதிரி 2 ரூமாக தடுத்துருக்கு அப்படி. ஸோ இதை தான் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோங்க. ஸோ இப்போ புதுசாக வந்து ஆல்ரெடி இப்போ டாக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறோம், டாக் ஓரியன்டாக நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு டாக் கேனல் வைக்கணும் அப்படின்னா அவங்க இந்த மாதிரி யூஸ்டு கேஜஸை வாங்கி அதை நமக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்கும். இல்லை நான் ஒரு வீட்டில் பெட்டாக ஒரு டாகை வளர்த்த போகிறேன், ஸோ நம்ம வீட்டு முன்னாடி ஒரு கேஜ் செஞ்சு அதில் ஒரு டாகை வளர்த்த போகிறேன், பெட்டாக பிஸ்னஸ் ஓரியன்டாக பண்ண போகிறது கிடையாது அப்படின்னா அதுக்கு நீங்கள் புது கூண்டே அடிச்சிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட் ரிலேட்டடாக பார்ப்பாங்க. ஸோ புது கேஜ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸுக்கு ஒரு பெட்டாக ஒரு டாக் வளர்த்துறாங்க அப்படின்னா அதுக்கு செய்யக்கூடிய ஒரு கூண்டு அந்த டாகுக்கு நம்ம செய்கிற ஒரு வீடு மாதிரிங்க. அப்படின்ற போது பெட்டாக வளர்த்தும் போது அதுக்கு தகுந்த ஒரு புது கேஜை நீங்கள் அடிச்சிக்கலாம். அது அமௌண்ட் பார்க்க தேவை கிடையாது. பட் ஆனால் நீங்கள் டாக் கேனால் பிஸ்னஸ் ஓரியன்டாக போகிறீங்க அப்படின்ற போது இந்த மாதிரி யூஸ்டு கேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் இருக்கும். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா நிறைய டாக் ப்ரீடர்ஸ்ட்டையும் டீலர்ஸ்ட்டையும் நீங்கள் சொல்லி வச்சிங்க அப்படின்னாலே போதும். உங்களுக்கு இந்த மாதிரி யூஸ்டு கேஜஸ் கான்டாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க எங்கேயாச்சும் இருந்துச்சு அப்படின்னா. ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சதுங்க. இப்போ நம்மளுடைய தமிழன் ஃபார்முக்கு இந்த கேஜ் வந்து ஷிஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ எடுத்துகிட்டு வந்து அதை ஃபுல்லாக க்ளீனிங் ப்ராசஸ் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ உள்ள கீழே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா துரு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சைடில் வந்து அந்தளவுக்கு துரு கிடையாது, கீழே பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக கூட்டி விட்டு தண்ணி ஊற்றி ஒரு வாஷ் பண்ணி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நம்ம பெயிண்ட் வந்து ரீகோட்டிங் பண்ண போகிறோம். ஸோ எந்த டேமேஜும் கிடையாது. ஏன்னா அந்த கூண்டு செஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 இயர் தாங்க ஆகுது. வெல்டு மெஷில் டேமேஜோ மேலே ஷீட்டில் டேமேஜோ எதுவுமே கிடையாது. லிட்டில் ஒர்க் தான். இந்த ஆயில் வைக்கிறது, கிரீஸ் வைக்கிறது, பெயிண்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி லிட்டில் ஒர்க் தான். அப்புறம் தகரை வந்து 2-3 இடத்துல பெண்ட் ஆயிருந்துச்சு. ஏன்னா வச்சிருந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் மாமரத்துக்கு நடுவில் வச்சிருந்தாங்க, தேங்காய்லாம் விழுந்து பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆயிருந்துச்சு. ஸோ அந்த பெண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து விட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த இது புதுப்பிக்க போகிறோம். அவ்வளோதாங்க, வேறு பெரிய ஒர்க்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த கூண்டினுடைய காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,000க்கு 10,000 சொன்னாங்க. 9,000க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூண்டை எடுத்தேன். ஸோ 1 இயருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 10,000 கொடுத்து இந்த கூண்டை செஞ்சிருக்காங்க. ஸோ இன்னைய மதிப்புப்படி இன்றைய இரும்பு விலையுடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேஜ் செஞ்சீங்க அப்படின்னா கம்பல்சரி 20 ரூபாய் கம்மி இல்லாமல் செய்ய முடியாது. ஏன்னா ரீசெண்டாக தான் நம்ம நண்பர் ஒருத்தர் கூண்டு செஞ்சார். 6க்கு 4 கேஜ் ஒன்று செஞ்சாருங்க, கொஞ்சம் ஹெவியாகவே செஞ்சார். அது வந்து 21,000 வந்துருச்சு. கீழே கடப்பக்கல் ஃப்ளோரிங் போட்டு 6க்கு 4 கேஜ் வந்து 21,000 வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து இது எவ்வளவோ பெட்டராக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பேசி அதுக்கப்புறம் இதை எடுத்தாச்சு. ஸோ 9,000 ரூபா டிரான்ஸ்போர்ட், ஒரு 2,500 அப்படின்ற மாதிரி ஒரு 16,500. அப்புறம் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லிட்டர் பெயிண்ட் வந்து இதுக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ பெயிண்ட் அண்ட் லேபர். ஸோ மொத்தமாக இந்த கேஜுக்கான செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 ரூபாயில் டோட்டலாக இந்த கேஜுக்கான செட்டப் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ மேலே ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண் அப்படியே செடிமெண்ட் ஆயிருந்துச்சுங்க. அதை வந்து நல்லா துணி போட்டு தொடச்சி விட்டு ஒரு வாஷ் பண்ணி விட்டாலே மேலே வந்து நல்லா க்ளீனாக போயிருச்சு. ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக பிளாக்காக இருந்துச்சு. ஸோ மேலே ஒரு கோட்டிங் பெயிண்ட் ஒன்று மாட்டுக்கு அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் வாட்டர் வாஷ் பண்ணோன்னே தெரிஞ்சிருச்சு. ஸோ அவங்க சொன்னாங்க ஒரு 1 இயர் தான் ஆச்சு கேஜ் அடிச்சு அப்படின்ட்டு. பட் அதை நாங்கள் அப்போ நம்பல. ஸோ ஒரு 1.5 இயர்ஸ் 2 இயர்ஸ் இருக்கும், சும்மா சொல்கிறாங்க சேல்ஸுக்கோசரம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் யோசித்தோம். பட் ஆனால் எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் வாஷ் பண்ணும்போது தான் தெரியுது, அட்டையெல்லாம் பார்க்கும்போது அட்டை எஸ் இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ இப்போ மேலே வந்து அட்டையை ஃபுல்லாக அந்த வெறும் வாட்டர் வச்சு கிளாத் வச்சு வாஷ் பண்ணிட்டேன். உள்ள இன்டீரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ பெயிண்ட் கலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்ரெடி பிளாக் கலரில் அவங்க பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க அந்த கேஜுக்கு. நம்ம வந்து பிஹெச் ப்ளூ அப்படின்னு ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆல்ரெடி நம்ம டாக் கேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோர்லாம் வந்து ப்ளூ கலர் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் இந்த கேஜையும் வந்து ப்ளூ கலர்லேயே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பிஹெச் ப்ளூ வாங்கி நானே பெயிண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 கோட்டிங் பெயிண்ட் வந்து இதுக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ டே 1ல் ஒரு கோட்டிங் விட்டுட்டு அதனால காஞ்சதுக்கப்புறம் டே 2ல் வந்து பார்த்தீங்கன்னா 2வது கோட்டிங் மறுபடியும் அடித்தேன். ஏன்னா கீழே ரஸ்டலாக இருந்துச்சு அப்படின்றதுக்கோசம் 2 கோட்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக அடித்தாதான் இது வந்து மறுபடியும் ஈஸியாக சீக்கிரம் துரு பிடிக்காமல் இருக்கும் அப்படின்றதுக்கோசம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோட்டிங் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டேன். இது பெயிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிராண்ட் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஷியன் கொஞ்சம் பிராண்டடாக இருக்கும், கொஞ்சம் தாங்கும் அப்படின்றதுக்கோசம் ஏஷியன் வாங்கியாச்சு. இதே நார்மல் பெயிண்ட்லாம் வாங்கினீங்கன்னா காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் ஆனால் சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய எஃபெக்ட் வந்து குறைய ஆரம்பிக்குது. அதை நான் நோட்டீஸ் பண்ணதுனால ஸோ இந்த பெயிண்டே வாங்கியாச்சு. ஸோ இப்போ பெயிண்ட் ஒர்க்லாம் முடிஞ்சு இப்போ இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ப்ளேஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ ஆல்ரெடி கேனல் செட்டப் வந்து இங்கே இருக்குது. அந்த கேனலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஜும் கேனலுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 6க்கு 6. அதுக்கு பக்கம் 6க்கு 6ல நம்மகிட்ட 4 கேனல் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இந்த 2 கேனல் ரூமையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஜையும் வந்து வச்சாச்சு.
ஆச்சுங்க. ஸோ இது வந்து 5க்கு 4 5க்கு 4 அப்படின்ட்டு இதில் ஒரு 2 ரூம் இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய இதில் 6 கிணல் இருக்குங்க. ஸோ இதில் வந்து ஏகப்பட்ட டாக்ஸ் இருக்கும். 6 கிணல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாய்க்கு மேலே குறையாமல் வளர்க்கலாம். ஏன்னா 6க்கு 6 ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸ் கொண்டு கடிச்சிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரூம்லேயே 4 நாய் பக்கம் போட்டு வளர்த்தலாம். பட் ஆனால் நம்ம ஒரு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாய் மேக்ஸிமம், அதுக்கப்புறம் எதுவும் போட மாட்டோம். இந்த கேஜில் வச்சோம் அப்படின்னா ஒரு ரூமுக்கு ஒரு நாய் அப்படின்ற மாதிரி வைக்கலாங்க. ஸோ இதே ஒரே லிட்டர்மெண்ட் பப்பி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கன்னியாக இருக்கட்டும், சிப்பிப்பாறையாக இருக்கட்டும், இல்லை லேப்ரடார்னு வச்சுக்கோங்க. ஸோ லேப்ரடார் வந்து ஒரே லிட்டர்மெண்ட் பப்பி 2 பப்பி நான் ரீடைன் பண்ணுறேன் அப்படின்னா அந்த 2 பப்பி இந்த கேஜுக்குள்ளேயே வச்சு பழக்கணும் அப்படின்னா அது ரெண்டும் ஒன்றா ஒத்துமையாக ஒரே ஒரு கூண்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா 2மே இருந்துக்கும். ஸோ அப்போ 4 இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இதுலேயே வச்சிடலாங்க. ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் ஆயிடுச்சு இந்த கேஜ். 2 கோட்டிங் பெயிண்டிங் முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய வியூ ஒரு புதுசாக ஒரு கேஜ் செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு செட்டப்பில் இருக்குங்க. ஸோ கீழே அந்த வெல்டு மெஷ்லாம் மேலே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தகரம் மட்டும் லைட்டாக பெண்ட் ஆகிருக்கு. அதுவும் கொஞ்சம் எடுத்து விட்டாச்சு. வீடியோவில் பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு தெரியாது. ஆனால் இது யூஸ் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னா இது 2 பேரே ஹேண்டில் பண்ணிடலாம். இந்த பக்கம் அந்த பக்கம் ஒருத்தர் பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக லிஃப்ட் பண்ணிடலாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு. அந்த மாதிரி லைட் வெயிட்டடாக தான் கொடுத்துருக்காங்க. வெல்டு மெஷ்ஷாக இருக்கட்டும், மேலே இருக்கக்கூடிய தகரமாக இருக்கட்டும். ஸோ மேலே இருக்கக்கூடிய தகர ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெலிசான ஷீட் தான். பட் ஆனால் அது போதும். மழைக்கும் வெயிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க ப்ரீடை பாதுகாத்தாலே போதும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஹெவியாலாம் போட்டு நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இது வந்து தகரமே தேங்காயே வந்து பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து இதில் விழுந்தும் லைட்டாக வளைஞ்சு மட்டும் தான் போயிருக்கே ஒழிய பெரிய எஃபெக்ட் எதுவும் காட்டல. அப்போ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு அட்டை தான் அது. ஸோ ஓரளவுக்கு மீடியமான ஒரு ஸ்ட்ராங்கான அட்டை. அதே மாதிரி இவங்க ஆங்கிள் ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக திக்காக கொடுத்துருக்காங்க. உள்ள வெல்டு மெஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான இதில் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இந்த ஃப்ளோரிங்க்கும் வந்து வெல்டு மெஷ்ஷே கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக டிஸ்அட்வான்டேஜாக இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சுது. பட் ஆனால் எப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஏன்னா ஃப்ளோரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடப்பக்கல்லோ இல்லை ஒரு உட்டோ இல்லை ஃபைபர் மேட்டோ ஏதோ ஒன்று கொடுத்துருந்தாங்க அப்படின்னா டாக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து டாக்ஸினுடைய வெயிட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாங்காமல் இப்போ லேப் ஹெவி சைஸ் ஒரு 3 ஃபீமேல் ஒரு 3 டாக் உள்ளே போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெல்டு மெஷ் வளையிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆங்கிள் கொடுத்துருக்காங்க ஒரு ரூம்குள்ளேயும் நடுவில். அந்த ப்ளஸ் ஆங்கிள் இருந்தாலுமே கொஞ்சம் லைட்டாக வளையுதோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு மீடியம் சைஸ் தான் மீடியம் திக்னஸில் தான் போட்டிருக்காங்க வெல்டு மெஷ். லைட்டாக வளையுதோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ட்ரையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய சிப்பிப்பாறை உள்ளே விட்டு பார்த்தேன். ஸோ அது ஓரளவுக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உள்ளே விட்றேன், கேஜுக்குள்ளே விட்றேன். இதை எப்பயும் வெளியே தான் கட்டியிருக்கும். ஃபஸ்ட் டைம் கேஜுக்குள்ளே விட்றேன்னா அதுவுமே ஒரு பொசிஷன் நல்லா சிட்டிங் ஆனிச்சு. ஓகே ஒரு 2 days 3 days அப்படியே விட்டு பழகணும் அப்படின்னா இதுவுமே நல்லா அடாப்ட் ஆகிக்கும் அப்படின்றது தெரிஞ்சது. இல்லை பப்பிலேருந்தே உள்ளே போட்டு வளர்க்குறோம் அப்படின்னா அது ஈஸியாக அந்த ரூமுக்கு அடாப்ட் ஆகிக்குங்க. ஃப்ளோரிங் மட்டும் வந்து வெல்டு மெஷ்ஷே ஓகே, இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணுமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இந்த கேஜினுடைய டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 11,500 ரூபாய் எனக்கு வந்துச்சு. ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்கலான ஒரு அமௌண்ட்டுங்க இது. ஸோ பெயிண்ட் காஸ்ட்டும் சேர்த்து 12,000 ரூபாய் ரவுண்டாக வந்துச்சுங்க இது எனக்கு. ஸோ உங்களுக்கும் நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா புதுசாக டாக் ஃபீல்டுக்குள்ளே வரீங்க, டாக் பிஸ்னஸ் பண்ணோம், டாக் கெனல் செட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஷெட்டுக்குன்ட்டு ஒரு பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட்டு நல்ல டாகை வாங்குங்க. ஸோ உங்களுடைய ஃபர்ஸ்ட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாகில் போடுங்க. ஸோ ஒரு டாக் வாங்குங்க. அந்த டாகில் உங்களுடைய நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டு அது லிட்டர்மெண்ட்லாம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் லிட்டர்மெண்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் போடுங்க. அதுவும் இந்த மாதிரி ஏதாச்சும் யூஸ்ரி கேஜஸ்லாம் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்து நீங்கள் புதுசாக ரெனோவேட் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பிஸ்னஸ் ஓரியன்டாக பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய லாபத்தை சம்பாரிச்சு கொடுக்கும் அப்படின்றத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. எடுத்தோடனே வந்து கிராண்டாக பண்ணோம் அப்படின்ட்டு பெரிய அமௌண்ட்லாம் போட்டுறாதீங்க. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியில் கொண்டு போய் விட்டுருங்க. ஸோ இப்போ இந்த கேஜை வந்து டாகுக்கு மட்டும் தான் பயன்படுத்த முடியுமா அப்படின்னா இல்லை, பெட்ஸ் வந்து எது வேணால் அதுக்குள்ளே விட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த கேஜினுடைய செட்டப் வந்து இருக்குங்க. ஸோ 5க்கு 4 அப்படின்னும் போது இதுக்குள்ளே கோழி வச்சோம் அப்படின்னா ஒரு அடல்ட்டே வந்து ஒரு 7-8 ஃபீமேல் 7-8 சேவலை கூட இதுக்குள்ளே வச்சுக்கலாம். ஸோ குத்தியாமல் மொவையாக இருக்கக்கூடிய சேவல் வந்து பார்த்தீங்கன்னா 7-8 சேவலை கூட ஒரே ரூமில் நிறுத்திக்கலாம். ஸோ நைட்டு வந்து கோழிகளை அடைக்கிறதுக்கு கூட அந்த ரூமை வந்து பயன்படுத்திக்கலாம். பாதுகாப்பாக கோழிகள் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கோழிகளை விட்டா நிற்கிதா அப்படின்றத பார்க்கறதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளையும் உள்ள வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையல் நம்ம பார்த்துருக்கோங்க. எஸ், கோழிகள் உள்ள வச்சு தீனி வச்சு பார்த்தோம். ஸோ கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மேஞ்ச கோழி, நல்லா சுற்றி திரிஞ்சு மேஞ்ச கோழி, அதனால் வந்து சுற்றி அங்கங்கே போக தான் பார்க்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் இதில் கோழிகளை அடைக்கலாம். கோழிகள் அடைச்சா ஒரே கம்ப்ளைண்ட் என்ன, இப்போ டாக் அப்படின்னா கேஜ் ஒபீடியன்ஸ் இருக்கும், நம்ம கேஜை விட்டு திறந்துட்டோம் வெளியே வந்து மோஷன் போயிடும். பட் கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டும் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மோஷன் போகுது அப்படின்றத க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அது கஷ்டமாக இருக்குது. ஸோ தண்ணி ஊற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஓஸ் போட்டு அடிச்சுட்டா வர மாதிரி இருக்குது. பட் ஆனால் அது வந்து மறுபடியும் வந்து கிணல் பக்கத்துலேயே தான் தண்ணி வர மாதிரி இருக்குது. ஸோ அந்த கோழி விட்டோம் அப்படின்னா அந்த அவுட்லெட் மட்டும் வந்து நம்ம ரெடி பண்ணுங்க. தண்ணி வந்து அந்த மோஷன் க்ளீன் பண்ணிட்டா எங்கே போகுது அப்படின்ற மாதிரி மட்டும் ரெடி பண்ணணும். பட் டாக்ஸ் விட்டோம் அப்படின்னா டாக்ஸ் எதுவுமே கேஜில் போகாது, வெளியே வந்து மணலில் தான் போகும் அப்படின்றதுனால ஸோ டாக்ஸுக்கு இந்த கேஜை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது என்னோட ஐடியா. ஸோ இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துருக்கோம், சின்ன ஐடியாவை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய கண்டென்ட்ஸோட அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அன்டில் தென் பை ஃப்ரம் நவீன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.